नमस्ते वेलकम टू निफियाज ऑनलाइन क्लासेस नम्म मध्यमा पेपर वन केकूड मैच फ्रेम दि सेंटेंस अदक्रम कॉम्प्रिहेंशन पाकपो नम्बर ऑलरेडी फर्स्ट लेसन के पाता बीरबाल की चतराई की पातटो इन वीडियो दक्षिण भारत हिंदी प्रचार सभा इन लेसन चू सॉरी मैच अदक्रम फ्रेम द सेंटेंस अब कॉम्प्रिहेंशन पाकल ओके जोड़ बनाइए वो मैच दक्षिण भारत हिंदी प्रचार सभा राष्ट्रीय महत्व की संस्था है दक्षिण भारत हिंदी प्रचार सभा इंब एक्साम एलिया नम्बर दक्षिण भारत हिंदी प्रचार सभा इवेंगे कंडक्ट पड़क एक्साम नाम एल्टो अब पाती राष्ट्रीय महत्व की संस्था है और नम देश रोम इंपार्टाना और इंस्टिट्यूशन अब सो नहीं अभी डेरेक्टा पड़कोप इपनी पड़चिटीन ईसियादा ऐसा और टू टू थ्री डजन मैच वो कंपेन पड़ी कैटालों ईसिया चूस पड़ मैच पड़ मु अब इनकेस लेसन कैटालों मैच पड़ो नहीं डेरेक्टा आंसर अबिको भारत भारतना इंडिया इंडिया वो बहुभाषी देश बहुभाषा वो मल्टी लांगवेजस् नम इंडिया ओर लांग्वेज और स्टेट और लांग्वेजा इंडिया सो मल्टी लांग्वेज स्टेट अब बहुभाषा पल नया मोड़कूर ना आंद्र शाखा आंद्र शाखाना वो आंद्रकूर प्रांच अंकूर प्रांच वो अदा शाखा इलाल प्रांचस् इत मूणा अगर वेकूर पत्रिक पत्रिकेर आंद्र शाखा आंद्रक प्रांच पत्रिकेर रत्रवंती कर्नाटक शाखा कर्नाटक शाखा अंत प्रांचल पत्रिक भारतवाणी केंद्र सभा केंद्र सभा अब हिंदी अगर वे पत्रिक हिंदी प्रचार हिंदी प्रचार समाचार एनवन अंड दक्षिण भारत सो इत रेमें इवेंगे पत्रिको इत मूण इवेंकूर पत्रिके पब्लिशिंग मैगजीन नेम्स इत आंद्र शाखा आंद्र पड़े रत्रवंती कर्नाटक पड़े भारतवाणी केंद्र सभा चेन्नई केंद्र सभा पड़े हिंदी प्रचार समाचार एनव दक्षिण भारत इतना पड़को ईसिया जस्ट इतमी रिमैंड पड़को एना वो अब निम्नलिखित शब्दों का वाक्यों में प्रयोग कीजिए अगर कुत्तरकूर अंद वर्ड पी नम्बर लाइन और सेन्टेंस फॉर्म पड़पो संस्था संस्थाना इंस्टिट्यूशन नम हर संस्था संस्कृति को पालती है हर संस्था और इंस्टिट्यूशन में संस्कृति अब कल्चर और कल्चर वो ग्रो पड़े अब न्यू डालना फाउंडेशन अडितलम अडितलम अमेक्रद प्रधान मंत्री ने स्वच्छ भारत की न्यू डाली सो प्रधान मंत्री ना प्राइम मिनिस्टर दान स्वच्छ भारत नम स्वच्छ भारत अप्पडिंगरदु फॉलो पण्रोम्ल्या अदुक्कान फाउंडेशन पोट्टदु यार अप्पडिना प्रधान मंत्री सोल्रांग प्रधान मंत्री ने स्वच्छ भारत की नींव डाली है बहुभाषी मल्टी लिंग्विस्टिक अदा मल्टी लांग्वेजस् नरे मोळि पेसुगिंद्र चेन्नई में बहुभाषी लोग रहते थे चेन्नई में चेन्नई लंदे नरे लैंग्वेजेस पेस कुड़े पीपल इरुकांगा अप्पडिन सोल्रांगा मा इंद सेंटेंसेस वंदु इदिल इरुक्करदे एल्दनुन्नु किडैयादु नींगा ओन सेंटेंसेसो फ्रेम पण्णलाम இது வந்து எதுக்காக நம்ம படிக்கிறோன்னா அந்த மீனிங் நமக்கு தெரியணும் இல்லையா அதுக்காக நம்ம இந்த சென்டென்சஸ் படிக்கிறோம் ஒருவேளை உங்களுக்கு இதுவே ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் இதுவே எழுதிக்கலாம் சென்னையுமே பகுபாஷி லோகிரக தேகை நெக்ஸ்ட் ஒன் ஆஜீவன் லைஃப் லாங் லைஃப் வாழ்நாள் முழுக்க ஹமே ஆஜீவன் குச் ந குச் சீக்தே ரஹனா சாஹியே நம்ம வாழ்க்கை நம்ம லைஃப் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும் ஏதாவது ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க சீக்தே ஸோ லேர்னிங் வந்து எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க லாபான்வித் ஹோனா லாபான்வித் ஹோனனா பயனடைகிறது பெனிஃபிட்டடு சர்க்கார்கி யோஜனாவும் சே ஜனதா லாபாவின் தஹை சர்க்கார்கி சர்க்கார் அப்படின்னா அரசு கவர்மெண்ட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய யோஜனான்னு நிறைய திட்டங்கள்லாம் இவங்க சொல்கிறாங்க இல்லையா அந்த திட்டங்கள் வந்து ஜனதா பீப்புளுக்கு வந்து எப்படி இருக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இது ஃப்ரேம் தி சென்டென்ஸ் ஃப்ரேம் தி சென்டென்ஸ் நீங்கள் அந்த டேர்ம்ஸ்க்கான மீனிங் நல்லா புரிஞ்சுட்டு சென்டென்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும் அடுத்தது நின்னலிக்கத் கத்யான்ஷக்கோ படுக்கர் பிரஷனோக்கா உத்தர் தீஜியே ஸோ இவங்க வந்து கத்ய அந்த லெசன்லேருந்து ஒரு குட்டி பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க கீழே கொஷின்ஸும் கொடுத்துருப்பாங்க அந்த கொஷின்ஸை இந்த பேராகிராஃப் ஒரு முறை படிச்சுட்டு அந்த கொஷினுக்கான ஆன்சர் எதுக்குள்ளே இருக்கும் இந்த பேராகிராஃப்குள்ளே தான் இருக்கும் நம்ம அதை சூஸ் பண்ணி எடுத்து கீழே எழுதணும் இப்போ பாருங்கள் ஆப்னே தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா கா நாம் சுனா ஹோகா தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா ஏக் ராஷ்ட்ரிய மகத்வ கி சன்ஸ்தா
an institution of national importance under Parliament Act 14, 1964 है इस संस्था के द्वारा संचालित विभिन्न परीक्षाओं में प्रतिवर्ष लाखों की संख्या में छात्र भाग लेते हैं सो दक्षिण भारत हिंदी प्रचार सभा நம்ம எல்லாருமே தெரிஞ்சதுதா இது வந்து ஒரு நேஷனல் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் அப்படினு சொல்றாங்க இந்த இன்ஸ்டிடியூஷன்ல நிறைய விதமான எக்ஸாம்ஸ் விபின்னன நிறைய விதமான பரீட்சாவ நிறைய எக்ஸாம்ஸ் நடக்குது அதுல பிரதி வருஷம் ஒரு ஒரு வருஷமும் லாக்கோன் கி சங்கியா லாக்கோனா லாக்ஸ் லாக்ஸ் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் வந்து அதுல எழுதிட்டு போறாங்க எழுதுறாங்க இஸ்கி ஷாக்காயே இதுடைய பிரான்ச்சஸ் ஷாக்கானா பிரான்ச் பிரான்ச்சஸ் எங்கெங்க இருக்குன்னா தக்ஷின்கே சாரோம் பிராந்தோமே ஹை தக்ஷின்னா சவுத் சதர்ன் சைடில் தான் இருக்குது எங்கெங்க ஆந்திரா கர்நாடகா கேரளா அவர் தமிழ்நாடு ஸோ ஆந்திரா கேரளா கர்நாடகா தமிழ்நாடு இந்த ஃபோர் ஸ்டேட்ஸில் இருக்குது இஸ் ஷாக்காவும் கா பிரதான் காரியாலை சென்னை மேகை இதோடைய மெயின் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது சென்னையில் இருக்குது பிரதான் காரியாலைனா பிரதான மெயின் காரியாலைனா ஆஃபீஸ் ஸோ மெயின் ஆஃபீஸ் சென்னையில் இருக்குது யஹு காரியாலை கேந்திர சபாக்கே நாம் சேபி ஜான்தாகை ஸோ அந்த மெயின் ஆஃபீஸ் என்னன்னு சொல்கிறாங்கன்னா கேந்திர சபா அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ கீழே கேட்கக்கூடிய க்வெஷ்சன்ஸ் என்னன்னு பார்க்கலாம் சபா கி பரீட்சாவோ மே பிரதி வருஷ கித்தனை சாத்திர பாக் லேத்தே ஹை இந்த சபாவோட வைக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லேருந்து பிரதி வருஷம் ஒரு ஒரு வருஷமும் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே வராங்க அப்படின்னு கேட்குறாங்க எவ்வளோ பேர் வந்தாங்க நமக்கு இங்கே இருக்க பாருங்கள் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க இங்கே இருக்கு பாருங்கள் லாக்கோன் கி சங்கியாமே சாத்திர பாக் லேத்தே ஹை ஸோ லாக்கோன் கி சங்கியா தான் நமக்கு இங்கே ஆன்சர் ஸோ இந்த லைன் எடுத்து அப்படி இங்கே எழுதுறீங்க அவ்வளோதான் சபா கி பரீட்சாவோமே பிரதி வருஷம் லாக்கோன் கி சங்கியாமே சாத்திர பாக் லேத்தே ஹை இது ஃபஸ்ட் ஒன் செகண்ட் பாருங்கள் சபா கி ஷாக்காயே கின் கின் பிராந்தோமே ஹை இந்த சபாவுடைய பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குது அதுவும் நமக்கு மேலே கொடுத்துருக்காங்க இஸ்கி ஷாக்காயே தக்ஷின்கே சாரோ பிராந்தோமே ஆந்திரா கர்நாடக் கேரள் அவர் தமிழ்நாடு ஸோ இதை எடுத்து அப்படியே இங்கே எழுதுறீங்க இங்கே எழுதுறீங்க அடுத்தது சபாக்க பிரதான் காரியாலய கஹாஸ்தித் ஹை இதோடைய மெயின் ஆஃபீஸ் பிரதான்னா மெயின் காரியாலயனா ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் எங்கே இருக்குது சென்னை சென்னையில் இருக்குது நீங்கள் இந்த பேராகிராஃப் நல்லா படிச்சுட்டு இந்த க்வெஷ்சன்ஸ்க்கான படிச்சிங்க இந்த பேராகிராஃப் படித்து புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே க்வெஷ்சன்ஸ்க்கான ஆன்சர் வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்து எழுதிட முடியும் இது ஒன்றுமே இல்லைங்க இது இது தான் கேட்பாங்க இது இல்லாமல் புதுசாக வேற ஒரு பேராகிராஃப் கொடுத்து வேறு க்வெஷ்சன்லாம் கேட்க மாட்டாங்க இந்த பேராகிராஃப் கொடுத்தா இந்த க்வெஷ்சன் தான் கேட்பாங்க அதனால் நீங்கள் ஆன்சர் இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்க ஸோ மெயின் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது ஓகேங்களா ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் மேட்ச் பார்த்தோம் ஃப்ரேம் தி சென்டென்ஸ் பார்த்தோம் காம்ப்ரிஹென்ஷன் பார்த்துருக்கோம் இதை 2-3 டைம்ஸ் நல்லா படித்து பாருங்கள் எழுதி பாருங்கள் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள் தேங்க்யூ